நான் ஃபாதர் ஆண்டனி கனகராஜ். தமிழ்நாட்டை வெள்ளக்காடாக மாற்றிய கனமழையை பற்றி நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். சென்னை மற்றும் கடலூர் மாவட்டங்களுடைய நகர் புறநகர் வாழ் சாமானிய மக்கள், குடிசை வாழ் மக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை முற்றிலுமாக இழந்திருக்கின்றார்கள். தன்னார்வ தொண்டுகள், அவர்களுடைய உதவிகள் நம்முடைய வீதிகளுடைய முற்றத்தை வந்தடையாதா என்று பெருமிதமான ஏக்கத்துடன் அவர்கள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பல லட்ச குடும்பங்கள் தண்ணீரில் மூழ்கி போய்விட்டது. முதியவர்கள், குழந்தைகள், இவர்கள் எத்தனையோ பேர் காணாமல் போய்விட்ட செய்தியை கேட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது நமது இதயத்தில் இரத்த கசிவு உருவாகி கொண்டிருக்கிறது. எல்லோருக்கும் நம்முடைய உதவிகள் தேவைப்படுகிறது. ஆனால் எல்லோருக்கும் உதவிகள் செய்ய நம்மிடம் மாய மந்திரம் இல்லை. ஆகவே தான் நான் ஆயப்பேட்டை சவுத், ஆயப்பேட்டை தெற்கு என்கின்ற இடத்தில் இருக்கின்ற 32 வீடுகள் எழுச்சி பெற வேண்டும் என்று உதவி தேடி நான் உங்களிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். இந்த 32 குடும்பங்கள் அனைத்தும் தண்ணீரிலே மூழ்கி போய்விட்டன. அனைத்தையும் இழந்து நிற்கின்றார்கள். பல தொண்டு நிறுவனங்களும் அரசுக்கும் எட்டாத தூரத்தில் இருக்கும் இந்த பாமர மக்களுக்கு மோல் தமிழ் இளைஞர்கள் தன்னார்வமாக உதவி செய்ய வந்திருப்பது இறைவனுடைய செயலே. இருண்டு கிடக்கின்ற இவர்களுடைய தெருவுக்கு நம்முடைய உதவி வெளிச்சத்தை கொண்டு வரும். இறுகி கிடக்கின்ற இவர்களுடைய முகத்திற்கு நம்முடைய உதவி மகிழ்ச்சியை, சிறிய புன்சிரிப்பை கொண்டு வரும். செய்வது தெரியாமல் அவர்கள் என்ன நடக்கப் போகிறது, என்ன நிகழப் போகிறது, எதிர்காலம் என்னவாக இருக்கப் போகிறது என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆடு மாடுகள், விளைச்சல் நிலம் எல்லாம் அனைத்தும் தண்ணீரிலே மூழ்கி போய்விட்டன. இறந்தவர்கள், உறவினர்கள் எல்லோருமே அவர்கள் கண் முன்னாக சடலங்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்களுடைய அத்தியாவசியமான தேவை என்னவென்றால், அவர்களுக்கு இருப்பதற்கு ஒரு கட்டிலும், 2 போர்வையும், 25 கிலோ அரிசியும், ஒரு டார்ச்சும், மலேரியா, டைபாய்டு போன்ற நோய்களிலிருந்து பாதுகாப்பாக அவர்கள் வாழ்வதற்கு, அந்த கொசு தொல்லைகளிலிருந்து அவர்கள் மீளுவதற்கு மஸ்கிட்டோ காயிலும், 2-3 மெழுகுதிரிகளும் அவர்களுக்கு இம்மிடியட்டாக அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது. ஆகவே ஒரு குடும்பத்திற்கு ஏறக்குறைய $150 கனேடியன் எனும் அவர்களுக்கு தேவைப்படுகிறது. அவர்களுடைய தேவைகளை கண்காணிப்பதற்காகவும் அவர்களுக்கு உதவிகள் வந்து கொண்டிருக்கிறது, எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் என்று அந்த உதவியை உறுதி செய்வதற்காக அற்புதராஜ் என்கின்ற களப்பணியாளர் அவர்களுடைய மக்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டு அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கையை நாம் வாழ்வாக மாற்றிடவும், அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டி உதவி செய்ய உங்கள் அனைவரையும் என்னுடைய 2 கரம் கூப்பி பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.